ஆவரேஜாக இருக்குது, அவ்வளோதான். சொல்லிக்கிற மாதிரிலாம் இல்லை. நல்லா இருந்துச்சு. ட்விஸ்ட் எதனா இருக்கா படம்? செகண்ட் ஹாஃப் தான் படமே ஆக்சுவலாக. படம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. சிவிராஜ் எப்படி நடிச்சிருக்காங்க? எஸ் சிவி சார் எப்படி நடிச்சிருக்காங்க? நல்லா இருந்துச்சு. கான்செப்ட் நல்லா இருக்குங்க. நல்லா இருக்கு. படம் எப்படி? நல்லா இருக்கும். என்ன கதை ஆக்சுவலாக என்ன கான்செப்ட்? அதாவது இந்த கேரளாவில் வந்து பத்மநாப சுவாமி கோயில்னு ஒரு கோயில் இருக்கும். அதில் வந்து ஒரு கதவை மட்டும் திறக்காமல் இருக்கும். அந்த மாதிரி இங்கே வந்து ஒரு கோயிலில் வந்து ஃபுல்லாக புதையல். அதை வந்து இவங்க எப்படி வந்து அதை இது பண்ணி ஓப்பன் பண்ணுறாங்க அப்படின்றதான் ஒரு கியூரியாசிட்டி. இந்த புதையல் அந்த மாதிரி ரிலேட்டடான நல்லா இருந்துச்சு. என்ன கதை சார்? என்ன கான்செப்ட்? சிலை கடத்தல் தான். சிலை கான்செப்ட் இது வரைக்கும் இது வரல. இது மாதிரி புதுசாக எடுத்திருக்காங்க. இருக்குது. ஆனால் ஆவரேஜாக இருக்குது, அவ்வளோதான். சொல்லிக்கிற மாதிரிலாம் இல்லை. ஒரு நார்மலாக பண்ணியிருக்காங்க, நிறைய மாதிரி சேர்த்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஆனால் ஆவரேஜாக தான் இருக்குது. கான்செப்ட் உங்களுக்கு ஓகே? அது ஒரு சாமி படம் பார்த்த மாதிரி ஃபீல் இருக்குது எனக்கு. அந்த மாதிரி தான் ரொம்ப பண்ணியிருக்காங்க. சயின்ஸ் நல்லா இருக்கு. கிளைமேக்ஸ் எதனா ட்விஸ்ட் இருக்கா? ஆவரேஜ் தான். ஆக்சுவலாக இது வரைக்கும் தமிழ் படங்களில் இந்த மாதிரி எடுக்கவே இல்லை. ஸோ இது எப்படி இருக்கும்? டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதுதான் பார்க்கறதுக்கு ரொம்ப கியூரியாசிட்டியோட தான் வந்தோம். நல்லா தான் இருந்துச்சு. எதிர்பார்த்ததை விட நல்லாவே இருந்துச்சு. நிறைய இருக்குது. இந்த புதையல் கண்டுபிடிக்கிறது, அதை எப்படிலாம் டீகோட் பண்ணுறாங்க அப்படின்றது, அது எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி பார்க்காத மாதிரி இருந்துச்சு. ட்விஸ்ட்டு நிறைய இருக்குது. ட்விஸ்ட்டு நிறைய இருக்குது. அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஆனால் அது ஆவரேஜாக ஒர்க் அவுட் ஆனால் ஸ்க்ரீன் பிளேவாக என்ன நம்மளுக்கு தெரியல. ஆனால் பார்க்கும்போது ஃபஸ்ட் ஹாஃப் ரொம்ப நேரம் இழுத்தாமல் இருக்குது. செகண்ட் ஹாஃப் ஒரு 20 நிமிஷம் படம் நல்லா இருக்குது. நல்லா இருக்கு. வந்து பார்க்கலாம். என்ன கான்செப்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களா? கான்செப்ட் பிடிச்சிருக்கு. ஸ்க்ரீன் பிளே மட்டும் இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருந்தால் படம் நல்லா இருந்திருக்கும். கிளைமேக்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு. பாட்டு எதனா இருக்குன்னு? ஒரே ஒரு பாட்டு இருக்குது, அது கூட ஆவரேஜ் தான். ஒன்றும் அந்த அளவுக்கு தெரியல. அதான் லாஸ்ட் ஒரு 1/4 மணி நேரம் ஒரே ஒரு 2-3 சீன் இருக்குது, அவ்வளோதான். இதில் ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் இருக்குது. இது இருக்குது, லாஸ்ட் கிளைமேக்ஸில் இருக்குது ஒன்று. இந்த மாதிரி எடுத்தது இல்லை படம். இல்லை, இந்த மாதிரி எடுத்தது இல்லை தான். நல்ல அட்டெம்ப்ட் தான். பட் ஆனால் ஸ்க்ரீன் பிளே மட்டும் தான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருந்துச்சு. நல்லா மியூசிக்லாம் நல்லா இருந்துச்சு. படத்துக்கு ஆப்டாக இருந்துச்சு மியூசிக். ஸ்க்ரீன் பிளே நல்லா இருந்துச்சு. சினிமாஃபோட்டோகிராஃபி நல்லா இருந்துச்சு. கிராஃபிக்ஸ் நல்லா பண்ணி ஆமாம் பண்ணியிருக்காங்க. பழைய காலத்து அந்த பொருள்லாம் வச்சு. ஆனால் அது என்ன எந்த அளவுக்கு தெரியல. பழைய காலத்து பொருளுக்கு உயிர் இருக்குன்ற மாதிரி தானே காமிச்சிருக்காங்க. ஆமாம், அப்படி தான் காமிச்சிருக்காங்க. அதை வச்சு இந்த புதையல் கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா கிளைமேக்ஸில் இதுக்காக இல்லை, போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் அப்படின்லாம் பண்ணியிருக்காங்க. அது தெரியல. பரவாயில்ல. ஸ்க்ரீன் பிளே ஓகே, ஓரளவுக்கு ஓகே தான். ட்விஸ்ட் எதனா இருக்கா படம்? செகண்ட் ஹாஃப் தான் படமே ஆக்சுவலாக. கிளைமேக்ஸ் ஓகே. கிளைமேக்ஸ் ஃபைன். தேங்க் யூ சார். மெசேஜ் இந்த பழைய பொருளை விற்கக்கூடாதுன்றதான் மெசேஜ். அந்த கடத்துறாங்களே, அது சம்மந்தமாக தான் படமே. தேங்க் யூ.